ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை சேனல். இன்றைக்கி சண்டே, வீட்டில் பிரியாணி கடையில் கொடுக்குறாங்கள அந்த டேஸ்ட்லேயே எல்லாமே பண்ணிடலாம் சொல்லிட்டு வீட்டில் ரெடி பண்ணலான்னு சொல்லிட்டு கேசரி, தயிர் பச்சடி, ஸ்வீட்டுக்காக நாங்கள் கேசரி பண்ணியிருந்தோம். அடுத்து கத்திரிக்காய் பிரியாணி எல்லாமே வீட்டிலே பண்ணியாச்சு. அதுக்கு 1.5 கிலோ மட்டன், 65க்காக 1 kg சிக்கன் மட்டும் வாங்கியிருந்தோம். அடுத்து அந்த மட்டனை மேக்னேட் பண்ணி வைக்கணுங்கிறதுக்காக மட்டன் மசாலா, கரம் மசாலா, மல்லித்தூள், சில்லி பவுடர், அடுத்து காஷ்மீர் சில்லி பவுடர் கொஞ்சம் போட்டிருந்தோம். சீரகம் கொஞ்சம், சோம்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மிளகு, கொத்தமல்லி இலை, ஆயில், எண்ணெய், உப்பு, தயிர் முந்தினால உர ஊற்றி வச்சுருந்தோம், அது எல்லாத்தையும் போட்டு நல்லா கிளறி ஊற வச்சாச்சு. ஒரு 1/2 அன் ஹவருக்கு மேலே நல்லா ஊற வச்சாச்சு. ஊறினதுக்கப்புறம் ரெடி பண்ணலான்னு சொல்லிட்டு ஒரு 1/2 அன் ஹவர் நல்லா பிசைஞ்சு ஊற வச்சாச்சு. நான் பொம்மை பாட்டுக்கே சொல்லுமா? நான் பொம்மை பாட்டுக்கே சொல்லுமா? ஆமாம், பொம்மை படம் பார்த்துருக்கேன். அடுத்து ரைஸ்க்கு ரெடி பண்ணலாம் சொல்லிட்டு பாஸ்மதி ரைஸ் இதெல்லாம் 2 kg வாங்கியிருந்தோம். ரைஸ் ரெடி பண்ணி வச்சாச்சு. நல்லா ஊற வச்சுக்கலான்னு சொல்லிட்டு 2 கிலோ வாங்கியிருந்தோம். பாஸ்மதி ரைஸ் வந்து 2 கிலோ வாங்கியிருந்தோம். அதில் 1.5 kg மட்டும் போட்டுட்டு அடுத்து பாதி எடுத்து வச்சிட்டோம். 13 பேர் அளவுக்கு சாப்பிட்டோம். 13 பேருக்கு ரெடி பண்ணோம். நாங்கள் எக்ஸ்ட்ராவே தான் போட்டோம். மிஞ்சினாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்ட்ராவே கொஞ்சம் ரைஸ் போட்டாச்சு. அடுத்து கத்திரிக்காய் அடுப்பில் தான் ரெடி பண்ணணும்னு சொல்லிட்டு கத்திரிக்காய் ரெடி பண்ண ஆரம்பிச்சாச்சு. எண்ணெயை ஊற்றிட்டு கடுகு, வெந்தயம், பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் சீரகம் கொஞ்சம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, சின்ன இது பெரிய வெங்காயம் தான், அதுலேயே கொஞ்சம் சின்ன சைஸாக இருந்தது, அந்த இதான் கட் பண்ணி வச்சுருந்தோம். அதை போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கிட்டோம். லைட்டாக கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் சில்லி பவுடர் ஆட் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் நறுக்கி வச்சுருக்க கத்திரிக்காய்,
ஒரு பக்கம் சில்லி 65க்கு ஒரு பக்கம் ரெடி பண்ணி வச்சுருந்தோம். கார்ன்ஃப்ளவர், முட்டை, சில்லி பவுடர், காஷ்மீரி பவுட்ரு, உப்பு அதெல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணி ரெடி பண்ணி வச்சுட்ருந்தோம். சில்லி 65க்கு மேக்னேட் பண்ணி வச்சிட்டோன்னா ஒரு 1 ஹவர் கழித்து பொரிச்சிடலான்னு சொல்லிட்டு அதை ஃபஸ்ட்டு கொஞ்சம் ரெடி பண்ணி வச்சுட்ருந்தோம். எல்லோரும் சேர்த்து தான் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொன்று ரெடி பண்ண ஆரம்பித்தாச்சு. அடுத்து பிரியாணியை இது மட்டனை ஒரு இதில் வேக வைக்கணுங்கிறதுக்காக ஆயில் கொஞ்சம், நெய் கொஞ்சம், அடுத்து ஆல் ஸ்பைசஸ், பட்டை, கிராம்பு, சுருள் பட்டை, அன்னாசிப்பூ, ஏலக்காய், இது எல்லாத்தையுமே தேவையான ஸ்பைசஸ்லாம் கொஞ்சம் கொஞ்சம் ஆட் பண்ணி எண்ணெயில் வதக்கியாச்சு. எண்ணெய், நெய் ரெண்டுமே ஆட் பண்ணியிருக்கிறோம். அடுத்து நறுக்கி வச்ச வெங்காயம், பச்சை மிளகாய் அதையும் போட்டு நல்லா வதக்கி விட்டாச்சு. அடுத்து உப்பு போட்டாச்சு. அடுத்து மேக்னேட் பண்ணி வச்சுருக்கோம்ல மட்டன், ஆல்ரெடி ஊற வச்சுருந்தோம்ல அதையும் போட்டு கொஞ்சம் தேவையான தண்ணி ஊற்றி 4 விசில் வச்சாச்சு. அடுத்து கத்திரிக்காயில் கலருக்காக காஷ்மீரி சில்லி பவுடர் தான் கொஞ்சம் ஆட் பண்ணியிருந்தோம். அடுத்து நெல்லிக்காய் சைஸ் ஊற வச்சுருந்தோம், அதையும் கரைச்சி ஊற்றியாச்சு. ஊற்றிட்டு நல்லா கொதிச்சிருந்தோடனே கொஞ்சம் அதை கத்திரிக்காய் மசியணுங்கிறதுக்காக மேஷரை வச்சு நல்லா மேஷ் பண்ணி விட்டுட்டாச்சு. அடுத்து ஒரு பக்கம் ரைஸுக்கு வேக வைக்கணும்ல, 3/4 பதமாக வேக வைக்கணுங்கிறதுக்காக ரைஸுக்கு தண்ணி ஊற்றி புதினா, மல்லி இலை, லெமனு அதெல்லாம் போட்டு நல்லா தண்ணி நல்லா கொதிச்சணுங்கிறதுக்காக ரெடி பண்ணி வச்சுருந்தோம். அன்னாசி பூ கொஞ்சம் போட்டிருந்தோம், பட்டை, பிரிஞ்சி இலை ஏலக்காய் கொஞ்சம் பிச்சு போட்டாச்சு. அடுத்து குக்கர் 4 விசில் வந்தோடனே ஓப்பன் பண்ணியாச்சு. 3/4 அளவுக்கு வெந்திருந்தது. அதுக்கப்புறம் தம் போடுறதுக்கு 3/4 இருந்தால் போதும்னு சொல்லிட்டு அதை மட்டும் ரெடி பண்ணியாச்சு. அடுத்து வெங்காயத்தை எண்ணெயில் பிரியாணிக்கு மேலே போடுறதுக்காக எண்ணெயில் வெங்காயத்தை போட்டு பொரிச்சு வச்சாச்சு. ப்ரௌனிஸாக வர்ற அளவுக்கு நல்லா பொரிச்சாச்சு. அடுத்து வெங்காயத்தை பொரிச்ச எண்ணெயிலேயே சில்லி 65யும் பொரிச்சாச்சு. அடுத்து இங்கே ரைஸ் இது கொதி வந்துடுச்சு. அடுத்து ரைஸ் ஊற வச்சுருந்தோம்ல அரிசி, அதையும் கொதி வந்தோடனே அதுக்குள்ளே போட்டு ஒரு 3/4 பதம் வரைக்கும் வேக வச்சாச்சு. வேக வச்சது ஒரு சல்லடை மாதிரி ஒரு இதை வச்சு அந்த தண்ணியெல்லாம் இழுத்துட்டாச்சு. அடுத்து 3/4 வெந்துடுச்சு. அந்த வெங்காயம், கொத்தமல்லி இலை, அடுத்து ஒரு லேயரில் அந்த மட்டன் ரெடி பண்ணி வச்சுருந்தோம்ல அது ஒரு லேயர், மேலே இன்னொரு லேயரில் ரைஸ் போட்டாச்சு. ரைஸ் போட்டு மறுபடியும் ஒரு மட்டன் லேயர் போட்டு லேயராக போட்டிருந்தோம். போட்டுட்டு தம் போட ஆரம்பித்தாச்சு. தம் போடுறதுக்கு அடியில் ஒரு தோசைக்கல், மேலே அதுக்கு மேலே எல்லாம் போட்டு தம் போட ரெடி பண்ணியாச்சு பிரியாணியை. அதுக்கப்புறம் எல்லோரும் சாப்பிட்றதுக்காக உட்காந்தாச்சு. சில்லி 65, தயிர் வெங்காயம், கேசரி,
எல்லாமே கத்திரிக்காய் தொக்கெல்லாம் ரெடி ஆயிடுச்சு. பிரியாணி ஒரு பக்கம் மேலே நெய்யில் முந்திரி பருப்புலாம் வறுத்து போட்டாச்சு. அடுத்ததுக்கப்புறம் லேயராக போட்டதுனால அதை மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. நாங்கள் காரம் கம்மியாகிறதுக்காக லைட்டாக தான் காரப்பொடியெலாம் போட்டிருந்தோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.